ஒரு குருவி போய் ஒரு மரத்தில் போய் ஒரு மரத்தில் நான் கூடு கட்டிக்கவான்னு கேட்கும். இந்த மரம் சொல்லும், என் மரத்தில் கூடு கட்ட வேண்டாம், நீ பக்கத்து மரத்தில் போய் கூடு கட்டிக்கணும். இந்த குருவி வந்து முறைச்சி பார்த்துட்டு கோச்சிக்கிட்டு போய் பக்கத்து மரத்தில் போய் கூடு கட்டிடும். கூடு கட்டினோன்னா கொஞ்ச நாள் கழிச்சு காத்தடிக்கும், மழை பெய்யும். இந்த கூடு கட்ட வேண்டாம்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா, அந்த மரம் உடஞ்சி உழுந்து தண்ணியில் மிதக்கிட்டு போகும். இந்த குருவி அப்படியே பறந்துக்கிட்டே போய் கேட்கும், பாத்தியா பாத்தியா நான் உங்ககிட்ட கூடு கட்டிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீ என்னை கூடு கட்ட வேண்டான்னு சொன்ன, என் கண்ணுக்கு முன்னாலேயே நீ உடஞ்சி விழுந்து மிதக்கிட்டு போற பாத்தியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த மரம் சொன்னிச்சு, நான் ரொம்ப நாளாக இருக்கிற மரம், என்கிட்ட நீ கூடு கட்டியிருந்தீங்கன்னா நீயும் பொத்துன்னு தண்ணிக்குள்ளே விழுந்து நீயும் தான் தண்ணிக்குள்ளே போயிருப்ப. நீ பக்கத்து மரம் இப்போ முளைச்ச மரம், அந்த மரத்தில் போய் கட்டுன்னு நான் சொன்னதுனால தான் நீ இன்னைக்கு உயிரோட இருக்க, எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு அந்த குருவி வழியாக ஒரு கதை சொன்னாங்க.